ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு டிகே கேமர். ஸோ இந்த வீடியோவில் நம்ம போக்கிமோன் நைட்டில் ஆஃப்லைட் போட்டால் விளையாட போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம சார்மேண்டர், புல்பசார், ஸ்கூலர், அப்புறம் பீக்கச்சு வச்சு விளையாடிருப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அலோலான் நைன்டெயில்ஸ் வச்சு விளையாட போகிறோம். ஸோ இந்த வீடியோ மூவ்செட்ஸ் என்னென்னா டாஸ்லிங், க்ளீமும், பிளிஸார்டும் வச்சு விளையாட போகிறோம். ஸோ காய்ஸ், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் அதாவது டிகே கேமல் 12 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்குது. அட்லீஸ்ட் 50ஆவது வரணும். ஸோ ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் டெய்லியும் வீடியோ போடுறேன். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போடலாம்.